பார்க்க போது சிக்கன் பிரியாணி. இதில் ஸ்பெஷல் என்னன்னு தெரியுமா? நம்ம சிக்கன் பிரியாணி மினி கிச்சனில் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? நான் வந்து 2 பீஸ் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். நம்ம சிக்கன் பிரியாணி அரிசி, நான் சின்னதாக வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன தக்காளியை நான் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். புதினா ஒரு 4 இலை கிள்ளி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து மிளகா நீட் வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தயிர் நான் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கிளாஸ் தண்ணி எல்லாமே கழுவுறதுக்கு, அப்புறம் ஊற வைக்கிறது. கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு பிஞ்ச் போதும். பாதி ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், உங்கள் தேவைக்கு எப்போ உப்பு, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்க உங்களுக்கு மஞ்சள் அரிசி இப்போ ஊற வைக்க போகிறோம். பாஸ்மதி ரைஸ். ஸோ ஊற வச்சுக்கலாம் நம்ம. நான் இப்போ வந்து அரிசியை நல்லா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு அடி நல்லா கை விட்டு கலரிக்கலாம். ஸோ அதுலேருந்து இப்போ அழுக்கெலாம் வந்துடும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். டபரா நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக கீழே போகிற வரைக்கும் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் இப்போ பிரியாணி மசாலா போட்டுக்கிறேன். நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். போட்டுக்கலாம் நம்ம. வெங்காய தக்காளி நல்லா கலரி வச்சுக்கலாம். லைட்டாக வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் மின்ட் ஆட் பண்ணிக்கலாம். மின்ட் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடி பிடிக்கிற வரைக்கும் நம்ம கலக்கிக்கலாம். அடி பிடிக்கிற டைமில் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். வதங்கிருக்கு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள், உப்பு 3த்தையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் 1 கிளாஸ் ஆட் பண்ணிட்டேன். இப்போ 2வது கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்ச அரிசி இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி போட வேண்டிய டைம் ஆகிடுச்சு. நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம் அரிசியை. நல்லா பபிள் வருது. நம்ம ஒரே ஒரு நல்லா கலரிக்கலாம். அரிசி வேகணும். தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடிக்கலாம். தண்ணி ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. தண்ணி லைட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டம் போடுவோம்ல, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கலாம். உடையுது உள்ள. ஸோ வெந்திருக்கு. இப்போ அரிசி தான் இன்னும் வேகலை. ஸோ நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா பபிள்ஸ் வருது. நம்ம ஒரு வாட்டி நல்லா கிளறிக்கலாம். ஸோ நல்லா இதுவாக இருக்குது. சிக்கனும் வெந்திருக்கு. உடையுது உள்ள. டம் போட்டுடலாம். நான் அதுக்கு டபராவை ஃபஸ்ட்டு இறக்கிக்கிறேன் கீழே. டம் போட கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ டம் போடுறதுக்கு நான் இதுலேருந்து கறித்தூள் கொஞ்சம் எடுக்கிறேன். கறித்தூள் எடுத்து டபரா மேலே வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அந்த சூடு நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இன்னும் கொஞ்சம் எடுக்கிறேன் வெளியே. எடுத்துக்கிட்டு இதில் போட்டு இங்கே வைக்கிறேன். நம்ம இதில் மேலே வெயிட்டாக வைக்கிறதுக்கு இந்த கறித்தூள் எடுத்துக்கிறேன். நான் வச்சு இது மேலே வச்சிடுறேன். ஸோ இப்போ இந்த சூட்லேயே வந்து உள்ளே இருக்கிற இன்னும் கொஞ்சம் இருக்கிற தண்ணி கூட மொத்தமாக வந்துடும் இப்போது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளோட பிரியாணி ரெடி ஆக போகும். அடுப்பு வந்து கொஞ்சம் வேஸ்ட்டான தண்ணி இருக்குது. நம்ம போட்டு அதை அணைச்சிடலாம். இல்லைனா வந்து நெருப்பு சம்டைம்ஸ் பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம நெருப்பு அணைச்சிட்டோம். இப்போ நம்ம பிரியாணி பார்க்கலாம். டம் பிடிச்சிடுச்சு நல்லா. குட். நல்லா வந்திருக்கு. நம்ம ஒரு வாட்டி கலர் விட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்டாக ஸ்மெல்லாக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆகிருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.